ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது தீபாவளிக்கு புதுசாக வந்திருக்க ஒரு துப்பாக்கி. ஸோ இதில் என்னடா இருக்குது, இதில் புதுசாக என்ன இருக்குது துப்பாக்கியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்மக்கிட்ட இந்த இப்போ துப்பாக்கி பார்த்திங்கன்னா ரோல் கேப், அதாவது பொட்டு பொட்டாசு அப்படி இல்லைனா ரோல் கேப் வச்சு வெடிப்போம். ஸோ ரோல் கேப்னால் உள்ளே ஒரு நீட்டாக இருக்கும், நடுவில் நல்ல டாட்டாக வச்சு அந்த மாதிரி டைப்பில் இருக்கும். ஸோ இது புதுசாக வந்திருக்கு. ஸோ லாஸ்ட் இயர் அந்தளவுக்கு ஃபேமஸ் ஆகலை. ஸோ இந்த ரொம்ப ஃபேமஸ் ஆகிடுச்சு. இது பார்த்திங்கன்னா இந்த பழைய மாடல் ரிவால்வர் மாதிரி டைப்பு. ஸோ இதை எப்படி வெடிக்கிறது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இங்கே ஒரு லிவர் மாதிரி இருக்குது பார்த்திங்களா, இதை இழுத்திங்கன்னா இப்படி ஓப்பன் ஆகும். ஸோ இதுதான் அந்த குண்டு போடுற இடம். ஸோ இது பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இதில் எப்படி நம்ம குண்டு போட்டு இதில் வெடிக்கிறது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இதான் அதுக்கான ரிங் கேப். ரோல் கேப் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கப்புறம் அந்த டாட்டாக இருக்க பொட்டு பொட்டாசு. ஸோ இது ரிங் கேப். இது எப்படி இருக்குன்னா, இது பார்த்திங்கன்னா 15 ருபீஸு. ஸோ இந்த துப்பாக்கி பார்த்திங்கன்னா 80. நான் வாங்கினது 80. இது நிறைய காஸ்ட்லியான வெரைட்டியான நிறைய டிசைன்ஸு வேறு மாதிரி டைப்லலாம் இருக்குது. ஸோ எனக்கு இந்த டிசைன் ரொம்ப பிடிச்சின்னு சொன்னதுனால இதை வாங்கினேன். ஸோ இது உள்ளே இருக்க ரிங்கு பார்த்துக்கலாம். இதான் அந்த வெடி. ஸோ நானும் இப்போ இதான் ஃபஸ்ட் டைம் இதை வாங்கியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட் டைம் நான் பார்க்க போகிறேன். ஸோ இது பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு 3 இடத்துல நம்ம சிம் கார்டு மாதிரி 3 இடத்துல கொடுத்துருக்காங்க. ஸோ கட் பண்ணி எடுத்தாச்சு. ஸோ இதில் நம்ம லோட் பண்ணலாம். ஸோ இதில் பார்த்திங்கன்னா எத்தனை கொடுத்துருக்காங்கன்னா 1 2 3 4 5 8 கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் இப்படி போட்டு நம்ம இதை லாக் பண்ணோம். லாக் பண்ணிவிட்டு இப்போ நம்ம சொல்லலாம். அப்போ செம்ம சவுண்டு, வேறு லெவலில் இருக்குது சவுண்டு. இதில் என்ன ஒரு பெனிஃபிட் பார்த்திங்கன்னா, இது இப்போ சுடும்போது பார்த்திங்கன்னா இந்த ஸ்பார்க் எதுவுமே வெளியே வந்திருக்காது. ஸோ நம்ம கைக்கு ரொம்ப சேஃப். அதாவது குழந்தைங்களுக்கு இது ரொம்ப சேஃபு. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப தைரியமாக இதை குழந்தைங்களுக்கு வெடிக்க கொடுக்கலாம். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது, வித்தியாசமான டைப்பு, நல்லாயிருக்கு இந்த இது. ஸோ இந்த தீபாவளிக்கு இது புதுசான ஒரு புது வரவு. அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஸோ தீபாவளியை சேஃபாக கொண்டாடுங்க எல்லோரும். ஸோ இன்னும் 2 டேஸ் இருக்குது. ஸோ பட்டாசுலாம் வாங்குங்க, என்ஜாய் பண்ணுங்கள். ரொம்ப செலவு பண்ணாதீங்க பட்டாசுக்காக, மீடியமாக செலவு பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். சேஃபாக வெடிங்க. சவுண்டு, பக்கத்தில் இருக்க டிஸ்டர்பன்ஸ் அதெல்லாம் மீறி கொஞ்சம் இதுவாக. ஸோ எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி, இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஓகே, இதே மாதிரி வேறு எதனா விஷயத்தை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.